மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருமல் மருந்து எடுத்துக்கொண்ட குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் காஞ்சிபுரம் தனியார் மருந்து கம்பெனியின் தயாரிப்பு குறித்து முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கண்ட்ரோலர் சொல்லி உடனடியா அந்த நடவடிக்கைக்கும் அது எந்த மாதிரியான மருந்து, காலாவதியான மருந்து அவர்கள் பயன்படுத்தினார்களா, எந்த மருந்து இது கொடுத்து அனுப்புனாங்க, இது சம்பந்தமா முழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. விசாரணையின் முடிவில் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியுமோ சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இந்த துறையின் சார்பில், அந்த ட்ரக் கண்ட்ரோலர் சார்பில் அது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விற்பனையா இருக்கா சார் தமிழ்நாட்டில்? ஏன்னா அந்த குழந்தைகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் கிட்னி பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா அதுல இருக்கிற அந்த டைமெத்திலின் எல்லா கோணங்களிலும் விசாரணை நடத்த சொல்லியிருக்கிறோம். எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணதில் எந்தெந்த கலவை, என்ன மாதிரியான அந்த விஷயங்கள் எல்லாம், அதுக்கப்புறம் எவ்வளோ நாளாக அந்த மருந்து வெளியில் போகுது, இது வரைக்குமா போனதில் எங்கேயாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, இப்போ வடநாட்டில் மட்டுமே அதை பயன்படுத்தினிருக்காங்கன்னா அது எதனா காலாவதியானதா, இந்த மாதிரி எல்லா கோணங்களிலும் விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். விசாரணை முடிவு வந்த உடனே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அந்த இருமல் மருந்தா காரணம் அது யாராவது எடுத்துட்டாங்கன்னா மருத்துவமனைக்கு வர்றதுக்கு அறிவிப்பு இருக்குமா? இல்லை, இப்போ அந்த மாதிரி இங்கே இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லை, வேற மாநிலங்கள்லையும் எங்கேயும் இல்லை. அவங்க இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு சென்ட்ரலைஸ்டு ஒரு யூனிட் தான், வேற எங்கேயும் அந்த மாதிரியான புகார் இல்லை. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.